வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியில் பேருந்தும் பாரபூர்தியும் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்துள்ளனர். நீங்கள் இப்போது கௌப்பிய வழியாக ஆன்லைனில் இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவிற்கு பணம் செலுத்தலாம். நேற்று இரவு இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீதியின் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் பின்புறத்தில் பாரபூர்தி மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த மூவரும் தனமல்வில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் இருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். Jangan mau ini mana kuliah?